ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருப்பீங்க நம்புறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நம்மளுடைய பிக் பாஸ் ஹவுஸ்லேருந்து ஒரு சத்தமே இல்லாத ஒரு லவ் ஜோடி ஒண்ணு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, சோஷியல் மீடியாஸ்ல பயங்கர வைரலா வந்து போயிட்டுருக்காங்க. ஸோ அவங்கள பத்தி தான் பார்க்க போறோம். எப்பவுமே பிக் பாஸ்ல பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு லவ் சீன்ஸ் வந்து கிரியேட் ஆகி பயங்கரமா வந்து போகும். பட் இந்த தடவ பிபி4ல பார்க்கும்போது அந்த மாதிரி எதுவுமே நடக்கல. பட் பாலா, சிவானி வந்து பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் லவ் மூடுக்கு போனாலும் கடைசியில பாலா பார்த்தீங்கன்னா, அப்படிலாம் எனக்கு எந்த ஒரு ஒப்பீனியனும் இல்ல. இருந்தா சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதை விட முக்கியமா சிவானியோட அம்மா வீட்டுக்குள்ள வந்து செம ரணகளம் பண்ணிட்டாங்க. சிவானி அண்ட் பாலா வந்து அதுக்கப்புறம் மூஞ்சில முழிக்காத அளவுக்கு பண்ணி விட்டுட்டாங்க. ஸோ இதெல்லாம் போக ரொம்பவும் சத்தமே இல்லாத ஒரு லவ் ஒண்ணு பார்த்தீங்கன்னா, சோம் ரம்யாவோட லவ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா, வீட்டுக்குள்ள இருக்கும்போதும் சரி, அப்பப்போ வந்து லைட்டா அப்படியே பார்த்துக்கிறது, பேசிக்கிறது அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. பட் வீட்டுக்குள்ள இருக்கும்போது எவ்வளோ கிளப்பி இவள பார்த்தாங்க. பட் அதை விட உச்சகட்டமா பார்த்தீங்கன்னா, சோம் வந்து என்னோட மாப்பிள்ளை அப்படின்ற அளவுக்கு வந்து ரம்யா பாண்டியனோட வீட்ல இருந்து வந்து இன்டர்வியூலாம் குடுத்தாங்க. அதெல்லாம் மறக்கவே முடியாது. சோம் வந்து எந்த டைம்ல ரம்யா பாண்டியன பார்த்தாலும் அப்படியே வழிஞ்சு ஊத்துறத வந்து மிஸ் பண்ணவே மாட்டாரு. அந்த அளவுக்கு காதல் ரசம் வந்து வலிய லவ் பண்ணாங்க 2 பேரும் வீட்டுக்குள்ள. அது வந்து ஆனா அவ்வளவா வெளியில தெரியவே இல்ல. ஆனா இப்ப எந்த மீம் வந்து பார்த்தீங்கன்னா, சோமோட சைட்ல இருந்தும், இல்ல ரம்யா பாண்டியனோட சைட்ல இருந்து எந்த மீம் பார்த்தாலும், ரம்யா பாண்டியன் அத பச்சக்குன்னு எடுத்துட்டு போயிட்டு அப்படியே அவங்க Instagram பேஜ்ல பயங்கர லவ்வோட அத வந்து ஸ்டோரியில போட்டு விட்டுர்றாங்க. அப்படிதான் இப்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கடல தான் போட முடியல. ஒரு சுண்டலாவது போடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மீம் கிரியேட் பண்ணி போட்டுருக்காங்க. ஸோ அதையும் எடுத்துட்டு வந்து போட்டுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, வெளியில வந்தும் இவங்களுடைய காதல் வந்து இன்னும் அளவு கடங்காம போயிட்டே இருக்கு. ஸோ பார்க்கலாம் உண்மையிலே சோம் வந்து அவங்க வீட்டுக்கு மாப்பிள்ளையாவே போயிருவாரா? இல்ல வந்து ரம்யா பாண்டியனுக்கு அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் கிடைச்சா ரம்யா பாண்டியன் டாடா பாய் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்களா? அப்படின்றத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஏன்னா ரம்யா பாண்டியன பத்தி தெரிஞ்ச வட்டாரங்கள் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க இப்படிலாம் கமிட் ஆக மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. ஸோ எதா இருந்தாலும் பொறுத்து இருந்து பார்க்கலாம். இதே போல அடுத்தடுத்த வீடியோக்கு வெள்ளித்திரை சின்னத்திரை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானோட. நன்றி.